டியர் சென்னை, முதல்ல இந்த ஊருக்கு வந்தப்போ உன்னை எனக்கு சுத்தமாக பிடிக்கல. உன்னோட வெயில், இந்த சத்தம், எப்போயுமே ஒரு கூட்டம், எல்லாமே என்னை மிரட்டுற மாதிரி இருந்துச்சு. இந்த பெரிய கூட்டத்தில் நீ என்னை கவனிக்கவே மாட்டேன்னு தோணுச்சு. ஆட்டெல்லாம் வராதுப்பா, போப்பா நீ. ஒவ்வொரு ராத்திரியும் இங்கே ஏண்டா வந்தோன்னு நான் பல தடவை என்னையே கேட்டுட்டு இருந்தேன். அந்த நாட்களில் நிறைய போய் சொன்னேன் எங்கள் அம்மா கிட்ட. நல்லா இருக்கேன், எல்லாம் செட் ஆயிடுச்சு, ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு. ஆனால் உண்மையிலே சில மாதத்தில் கையில் காசை விட மனசில் கனவு தான் அதிகமாக இருந்துச்சு. நம்பிக்கையை விட பயம்தான் ஜாஸ்தியாக இருந்துச்சு. விசித்திரம் என்னன்னா, நீ என்னை ஒரு நாளும் தாங்கி பிடிக்கவே இல்லை. பயப்படாதுன்னு ஒரு ஆறுதல் கூட சொல்லலை. ஆனால் நான் விழாமல் இருக்கிறதுக்கு தினமும் ஒரு காரணத்தை என்கிட்ட சொல்லிக்கிட்டே தான் இருந்தேன். என் தாத்தாக்கு கிடைக்காத ஒரு வாழ்க்கை, என் அப்பா இழந்த ஒரு வாழ்க்கை, அதே வாழ்க்கையை தான் நான் இங்கே தேடிக்கிட்டு இருக்கேன். இந்த பார்த்தா ஊருக்கு புதுசாக இருக்க மாதிரி இருக்கு. சரி ஏறு, போகலாம் வா. அங்கிள், அம்மா வீட்டில் பூஜை பண்ணாங்க, அதான் தர சொன்னாங்க அங்கிள். ஒரு டீ, யாருன்னே தெரியாத ஒருத்தரோட சிரிப்பு, பசிக்கும்போது கிடைக்கிற ஒரு வேளை சாப்பாடு, இவ்வளவு தான் வாழ்க்கையாக இருந்துச்சு. மெல்ல எதுவோ இங்கே மாற ஆரம்பிச்சிச்சு. நகரம் மாறல, நான் தான் மாறினேன். இது ஒரு சின்ன வாடகை ரூம் தான். ஆனால் எனக்கு இதுதான் என்னோடய வாழ்க்கையோட சாட்சியே. யாருக்குமே தெரியாத என்ன இந்த சுவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். பயந்தனா, தோற்று போனனா, சின்ன சின்ன வெற்றிக்கெல்லாம் குழந்த மாதிரி சந்தோஷப்பட்டனா, சிலரை இழந்தனா, பலரை கண்டுபிடிச்சனா, இன்னைக்கு கண்ணாடியிலே நிமிர்ந்து பார்க்குறேன்னா. நான் சென்னைக்கு வந்தது ஒரு நல்ல வாழ்க்கையை தேடி. ஆனால் கிடைச்சது ஒரு நல்ல வாழ்க்கை மட்டுமல்ல, ஒரு நல்ல மனிதனாக மாறுறதுக்கான ஒரு வாய்ப்புந்தான். அதுக்காக ஒரு மிகப்பெரிய நன்றி. கஷ்டங்களுக்கு நன்றி, காத்திருந்த நாட்களுக்கும் நன்றி, விழுந்தாலும் எழுந்து நடக்கிற தைரியத்தை கெடுத்ததுக்கு மிக்க நன்றி. டியர் சென்னை, நீ என் வாழ்க்கையை எவ்வளோ மாற்றிருக்குன்னு உனக்கே தெரியாது. சில நகரங்கள் நம் பயணத்துக்காக போய் சேர இடம் மட்டும்தான். ஆனால் சென்னை இது ஒரு ஜஸ்ட் இடம் மட்டும் இல்லை, என்னோட வீடு.